நீங்க கொரட்டை விடுறீங்கன்னா நீங்க வெயிட் கெயின் ஆகிறதுக்கோ இல்ல வெயிட் லாஸ் ஆகாம இருக்கிறதுக்கோ அது ஒரு காரணமா இருக்கலாம். ரெண்டுத்துக்கும் என்ன கனெக்ஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. எப்பவுமே நம்ம தூங்கும் போது தான் நம்ம செல்ஸ்லாம் ரீஜெனரேட் ஆகி ரெக்கவர் ஆகும். அந்த ரெக்கவரி ப்ராசஸ்ல தான் வெயிட் லாஸ் ரொம்ப என்ஹான்ஸ்டா இருக்கும். இந்த ஸ்னோரிங் இல்ல அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா மூலமா உங்க தூக்கம் சரியில்லாததுனால அந்த ரெக்கவரி ப்ராசஸ் ரொம்பவே டிஸ்டர்ப்டா இருக்கும். அண்ட் உங்க உடம்புல ஹார்மோனல் சேஞ்சஸும் நிறைய வரலாம். இதனால அதுவே உங்க வெயிட் கெயினை ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணும், இல்ல வெயிட் லாஸ் ஆக விடாம தடுக்கும். இது இல்லாம உங்க தூக்கம் சரியில்லாம போச்சுன்னா நீங்க மார்னிங்கும் ரொம்ப டயர்டா இருப்பீங்க. அண்ட் உங்களுக்கும் ஜிம் போறதுக்கு இல்ல உடம்பு குறைக்கிறதுக்கான மோட்டிவேஷன் ரொம்பவே கம்மியா இருக்கும். இந்த ஸ்னோரிங் இல்ல அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை நீங்க ஸ்லீப் ஸ்டடி மூலமா எவ்வளோ மோசமா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. உங்களுக்கு இந்த ஸ்லீப் ஸ்டடி பத்தி இன்னும் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே காமெண்ட்ல போய் ஸ்லீப்னு டைப் பண்ணுங்க.